ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சளிக்குள்ளே கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம்னா நவரப்பச்சிலைனா கற்பூரவள்ளி, தூதுவளை, துளசி வெத்திலை, நாட்டு வெத்திலை, அப்புறம் நல்ல மிளகும் பனங்கற்கண்டு சேர்த்து இதை வைக்க போகிறோம். எல்லா இலையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்ல தண்ணி வச்சு அதுக்குள்ளே எல்லா இலைகளையும் போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அது கூட கொஞ்சம் நல்ல மிளகும் பனங்கற்கண்டும் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, ஒரு 20 பீஸ் போல் பனங்கற்கண்டு, சேர்த்து நன்கு கொதிக்க விட போகிறோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா எடுத்து இதை வடிகட்டி அப்புறமா குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது பாதி அளவு கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். இது கொதித்து பாதி அளவு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பை நம்ம அணைச்சிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.